Hi friends, welcome back to my channel cooking recipes. என் கிட்ஸ்க்கு ரொம்ப கோல்டு, அதுக்காக அவங்களுக்கு ஒரு கஷாயம் ரெடி பண்ண போகிறேன். அந்த கஷாயத்தை இந்த vlogல உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு இடிக்கிற கல் வச்சுருக்கேன். அதில் ஒரு துண்டு இஞ்சியை நான் போட்டு அதை நல்லா நான் இடித்து எடுத்துக்க போகிறேன். இந்த கன்சிஸ்டன்சி போதும். இதை எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இந்த வெத்தலையும் நான் இது கூட சேர்த்துக்கலாம். இது பேர் கம்மார் வெத்தலை, அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கருப்புரவள்ளியும் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி நான் வச்சுருக்கேன், அதையும் இது சேர்த்துக்கிறேன். அடுத்ததா இந்த துளசி இலையும் நான் கூட சேர்த்துக்கிறேன். இந்த ஒரு 4 மிளகையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா ஒரு 10 நிமிஷம் சுண்டி வர வரைக்கும் கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு இந்த கஷாயம் கொதிச்சாலே போதும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுவதற்கு. ஸோ இதை அப்படியே ஆற வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நாம் இதை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் வந்திருக்கு. நான் 1 டம்ளர் தண்ணி ஊற்றினேன், எனக்கு நல்லா சுண்டி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது நான் என்னோடய 2 கிட்ஸ்க்கும் நான் தரப்போகிறேன். ஸோ இதை குடித்தாக்கா ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும், கோல்டெல்லாம் பறந்து போயிடும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.